எல்லார்கிட்டயும் இந்த தமிழ்ல இருக்கக்கூடிய பக்தி ரசாமிரத சிந்து, அதுக்கப்புறம் வந்து ஈஷோபனிஷத், இது எல்லாமே வேதம். வேதம் தந்த ஒரு நிமிஷம். வேதம் வழங்கும் அறிவு. வேதம் வழங்கும் அறிவு மாதாஜி. எஸ், வேதம் வழங்கும் அறிவு. எனக்கு அது டைட்டில் கூட மறந்து போச்சு. இருக்கிற டாப் 10 ஈஷோபனி, அதாவது உபனிஷத்துலயே வந்து இந்த ஈஷோபனிஷத் தான் ரொம்பவுமே டாப்னு சொல்லியிருக்காங்கப்பா. அதனால ஒரு வாட்டி இது தமிழ்ல படிக்கணும். இங்கிலீஷ்ல நான் படிச்சேன், தமிழ்ல படிக்கல. அப்படி வச்சிருந்தா எல்லாரும் நம்ம வந்து இன்னொரு வாட்டி ரிவிஷன் பண்ணலாம் நம்ம. எனவே நீங்க எல்லாரும் ஆல்ரெடி ஈஷோபனிஷத் ரொம்ப டீடைலாவே நான் சொல்லி கொடுத்துருக்கேன். சோ அதனால நீங்க இன்னொரு வாட்டி ரீஃப்ரெஷ் பண்ணீங்கன்னாக்கா இதை முடிச்சிட்டு போலாம் மாதாஜி. இதை முடிச்சிட்டு என்னோடி முடிச்சிட்டு போலாம் மாதாஜி. எஸ், என்னோடி முடிச்சிட்டு we will start with ஈஷோபனிஷத். அப்ப நான் நிறைய உங்ககிட்ட தான் எதிர்பார்ப்பேன் சொல்லணும்ட்டு. அதனால நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரணும் நீங்க. விஜயகுமாரி மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. உங்ககிட்டதான் நிறைய கொஸ்டின் கேட்க போறேன் நான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. அதுதான் உங்ககிட்டதான் நிறைய கொஸ்டின் கேட்பேன் நான். ஓகே மாதாஜி, I will prepare for that மாதாஜி. Great. That is the spirit you should have. Okay. Yes மாதாஜி, I will do it by level best. மாதாஜி chapter wise கொடுத்துட்டா நாங்க we can prepare. 100% we'll do like that only. It should be only discussion. டிஸ்கஷன் பண்ணலாம். ஏன்னா ஆல்ரெடி நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு இல்லையா? சோ அதனால வந்து we will do discussion. That will be good. ஓகே மாதாஜி. மாதாஜி, நான் இப்போ செக்கப்புக்காக ஊருக்கு வந்திருக்கேன். கிரேட். நெக்ஸ்ட் வீக் அடுத்து நான் பாக்குறேன். சுரேஷும் அப்படிதான் சொன்னாங்க. சுரேஷ் அப்படிங்களா? சரி. if he is fine, I don't have issues. Okay. அடுத்த வாரத்துக்கு யாருன்றத அட்லீஸ்ட் வாட்ஸ்அப்ல போட்டுருங்க. so that நானும் ஏதாவது நீங்க யாராவது எடுக்கலன்னா I need to be prepared for that. Tuesday மாத்திரம் நான் I will give for the sessionக்கு கொடுத்துறேன். நான் Wednesday I will take the class, என்னோட class. அதான் மாதாஜி, yesterday I came here. No problem. Thank you. Thank you மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுர் உன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூபா கதாமாஹ்யம் ததா ஸ்வாபதண்டிகம். ஹே கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபேஷா கோபிகா காந்த ராதா காந்த நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுஷுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதாருभ्यश्च कृप सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கம். சோ இன்னைக்கு நாம 12வது அத்தியாயம் பக்தி ரசாமிரத சிந்துல 12வது அத்தியாயத்தை நாம வந்து பார்க்க போறோம். ரிவீல்டு ஸ்கிரிப்சர்ஸ், அதாவது வேதங்களை பற்றி நம்ம படிக்க போறோம். ரிவீல்டு ஸ்கிரிப்சர் என்றாலே வேதம். ஸோ நமக்கு அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரிவீல் மீன்ஸ் சொல்றது. ஸோ ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சது வேதங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இப்ப நம்ம என்னென்ன புராணங்கள் இதிகாசங்கள் இதெல்லாமே நம்ம வந்து படிக்கிறோம் இல்லையா? ஸோ அதன் மூலமா நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்க போறோம்ன்றத வந்து இப்போ வந்து இந்த சாப்டர்ல வந்து பார்க்க போறோம். So according to Srila Rupa Goswami, any book which gives enlightenment in the matter of advancing devotional service, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இதுல இம்பார்ட்டன்ட் வேர்ட் என்னன்னாக்கா அட்வான்சிங் டிவோஷனல் சர்வீஸ்ன்றது தான். ஸோ எந்த ஒரு வேதமும் ஒரு மனிதரை வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தியில வந்து பக்தி கைங்கரியத்துல வந்து பாத்தீங்கன்னா முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்கின்றதோ தட் இஸ் கன்சிடர்ட் டு பி த ரிவீல்டு ஸ்கிரிப்சர். அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது நமக்குன்னு தெரிஞ்ச அந்த வேதம் என்று நாம எடுத்துக்கொள்கிறோம். ரிவீல் மீன்ஸ் நமக்கு சொல்லப்பட்ட வேதம் அப்படிங்கிறத அப்படி நாம எடுத்துக்கணும். ஸோ எக்ஸாம்பிள் ராமாயணம், மகாபாரதம், புராணங்கள், உபனிஷத்கள், வேதாந்தம். ஸோ இந்த ராமாயணம் பொழுது நமக்கு வந்து கதை தான் நம்ம நினைக்கிறோம். ஆனா உண்மையிலேயே அந்த ராமாயணத்துக்குள்ளேயே சில பக்தி ரிலேட்டடான விஷயங்களும் சரி, கோட்பாடுகளும் சரி, வாழ்க்கையில எப்படி நம்ம வந்து அந்த தத்துவத்தை எடுத்துட்டு போகணும், எப்படி நம்ம வாழ்ந்து காட்டணும்.
ஸோ ராமரை போல வாழ்ந்து காட்டணும் தான் சொல்லுவாங்க இல்லையா, அந்த நெறி தவறாத வாழ்க்கை. ஸோ ஏக பத்னி விரதன்னாலே ராமரை தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி அது என்ன விளக்குது, த இன்டென்ஷன் ஆஃப் ராமாயணம் என்ன, மகாபாரதத்தினுடைய இன்டென்ஷன் என்ன, இது எல்லாமே அதாவது மகாபாரதத்துல பாத்தீங்கன்னாக்கா அதர்மம், அதாவது அழித்து தர்மத்தை நிலைநிறுத்துறது. அதுக்கப்புறம் இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா மனிதர்களுடைய பேராசை, அகங்காரம், இதனுடைய விளைவுகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா எப்படி இருக்கும் அப்படிங்கறது எல்லாமே, எப்படி நாம இருக்க கூடாது அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டுகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ராமாயணம் விளக்குகின்றது. சோ அதுதான் என்ன வேதங்கள் என்ன விளக்குகின்றது, அதுதான் நம்ம வந்து அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தியினுடைய முன்னேற்ற பாதையாக நாம வந்து எடுத்துட்டு போகணும். தட் இஸ் த மேட்டர். அதுதான் விஷயமே. ஒரு நபரை வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி பாதையில வந்து பாத்தீங்கன்னா முன்னேறுவதற்கு வழி காட்டுகின்றது. அதையே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா வேதத்தினுடைய விளக்கம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டு போறோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா ஸ்கந்த புராணத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, a person who is constantly engaged in reading literature, initiating the cultivation of Vaishnava devotional service. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு மனிதன் வந்து பாத்தீங்கன்னாக்கா கான்ஸ்டன்டா, அதாவது வேதங்கள் எல்லாமே படிக்க ஆரம்பிக்கும் பொழுது ஞானத்தை வந்து அவன் விருதி செஞ்சுக்கிறான். இனிஷியேட்டிங், அதாவது பை த கல்டிவேஷன் ஆஃப் த நாலேஜ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் விருதி செஞ்சுக்கிறான். ஸோ எப்படி of the Vaishnava devotional service is always glorious in human society. ஸோ மனித சமுதாயத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த ஞானத்தை படிச்சு நம்ம வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க எல்லாம் கூட பகவத்கீதை படிக்கிறீங்க, பாகவதம் படிக்கிறீங்க, இதெல்லாம் படிச்சுனால உங்களுக்கு வாழ்க்கையில வந்து என்ன செய்யணும் எது செய்யக்கூடாது இதெல்லாமே உங்களால டிஃபரன்ஷியேட் ஈஸியா பண்ண முடியும் இல்லையா. ஸோ வாட் இஸ் த டேக் ஹோம் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒன்று. எப்படி நாம இந்த நாலேஜை வந்து அப்ளை பண்றது, அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் ரொம்பவுமே முக்கியம். ஸோ படிக்கிறது மட்டும் போராது, அதை நம்ம அப்ளை பண்ணணும். ஸோ படிச்சுட்டு நம்ம வந்து வாழ்க்கையில அதை வந்து நெறிமுறைப்படுத்தவில்லை என்றால், அதை வந்து நம்ம உபயோகப்படுத்தவில்லை என்றால், அப்ப படிச்சதை விட அது வந்து படிக்காம இருக்கிறதே, ஸோ அதாவது தட் இஸ் ஈக்குவல் டு நாட் ரீடிங் மட்டும். ஸோ நம்ம ஆஸ் குட் ஆஸ் வி ஆர் நாட் ரெட், அந்த மாதிரி தான் மீனிங் எடுத்துக்கணும். படிச்சு நம்ம அதை வந்து அப்ளை பண்ணலன்னா அது வந்து படிக்காததுக்கு சமம், அவ்வளவுதான். So இங்க வந்து a person who very carefully keeps such literature at home and offers respectful obeisances to it becomes free from all sinful reactions and ultimately becomes worshipable by demigods. Maybe this realization I am also feeling. ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜூன்ல தான் நான் 13th ஃபர்ஸ்ட் பேட்ச் அந்த பகவத்கீதை ஃபர்ஸ்ட் பேட்ச்ல ஜாயின் ஆனேன் நான். ஸோ அப்ப வந்து அந்த பாத்ர பௌர்ணமின்னு வரும். அதாவது இந்த புரட்டாசி மாசத்துல வரும். அந்த பாத்ர பௌர்ணமி வரும் பொழுது பாகவதத்தை வாங்கி நம்ம வீட்டுல வைக்கிறது, பாகவத்தை படிக்கிறது வந்து ரொம்பவுமே நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ என்னுடைய சிக்ஷா குரு வந்து சொன்னதை கேட்டு நான் வந்து அப்ப பாத்ர பௌர்ணமி அப்போ நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாகவதம் செட்டு வாங்கினேன் நான். ஸோ பாகவதம் செட் வாங்கி அதுக்கு பூஜை செஞ்சு இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அது ஒரு நல்ல இடத்துல வச்சு அதை வந்து பூஜை செய்யற மாதிரிதான். அதாவது ஒரு புக்கே என்னால முடிக்க முடியல. ஸோ அது ஒரு நாளைக்கு படிக்க முடியறது, ஒரு நாளைக்கு படிக்க முடியாம போறது, சுச்சுவேஷன்ஸ் அப்படி இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த பாகவதம் செட் வந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா நிறைய எலிவேஷன் தான் நான் பார்த்திருக்கேன். நான் நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறைகள் என்ன அப்படிங்கிறது வந்து நமக்கே தெரியறது, எதை நம்ம விட்டுறணும்ன்றதும் தெரியறது, எதை நம்ம வந்து ஏத்து நடக்கணும்ன்றது தெரியாது. இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நமக்கு நன்னா தெரியறது. ஸோ ஒருத்தர் வந்து நல்ல பாதையில முன்னேறின்னு இருக்காங்கன்னாலே அவங்களுடைய பாவ விளைவுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்கள விட்டு விலகுகின்றது என்ற அர்த்தம். இது நாம் நிறைய இடத்துல படிச்சிருக்கோம். ஸோ ஒருத்தர் வந்து நல் பாதையில் போகணும், பக்தி மார்க்கத்துல போகணும், அவங்களுக்கு அந்த வழியில வந்து முன்னேறத்துக்கான மார்க்கத்தை பகவான் கொடுத்திருக்கார் என்றால் அவர்களுடைய இருமைகளில் ஒன்றான பாவங்கள் வந்து அதாவது கலைந்திருந்தால் மட்டுமே அவர்களால் அந்த பாதையில முன்னேற முடியும். நாம நினைச்சு வந்து கண்டிப்பாக எதையுமே செய்ய முடியாது. பகவான் நினைச்சா மட்டுமே நாம இந்த பாதையில முன்னேற முடியும். ஸோ பகவான் என்ன பண்ணுவார், நமக்கு வந்து கருணை புரிகின்றார் நம்ம பாவ விளைவுகள் இருந்து நம்ம வந்து விலகுவதற்கு. ஸோ இது இது நான் இது படிக்கும் பொழுதுதான் அப்பதான் நினைச்சேன், ஓ பாத்ர பௌர்ணமி எப்போ நம்ம ஒரு புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு பூஜை பண்ணோம். ஆனா அதை படிக்கிறதுக்கு இன்னும் கூட நம்ம வந்து அந்த வழி இன்னும் நிறைய அப்டக்கல்ஸ் இருந்துதான் இருக்கு. அதாவது வேலை எல்லாத்துலயுமே நம்ம வந்து மூழ்கி இருக்கோம். பட் ஸ்டில் I always see
பகவானே வீட்டுல இருக்கிற மாதிரி எனக்கே ஒரு ஃபீலிங் வரும். அந்த புஸ்தகம்லாம் பார்க்கும் பொழுது ஐ ஃபீல் தட் சம் இது. ஆனா அது இங்க கரெக்டாவே அதே மாதிரிதான் சொல்லியிருக்காங்க. இந்த ஃபீலிங் வந்து எனக்கு லாஸ்ட் இயர் வந்தது. ஆனா இப்ப இந்த புக்கு பக்தி ரசாமிரத சிந்து நான் படிச்சதே கிடையாது. ஆனா இப்ப படிக்க படிக்க பாத்தீங்கன்னாக்கா இதனுடைய ஒரு பாகவதம் செட் வீட்டுல இருந்தா நம்ம வீட்டுல பகவானே இருக்கிற மாதிரி. சோ அந்த அளவுக்கு வந்து மேன்மையான ஒன்று. பர்சன் அதாவது பகவானை வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பாகவதத்தின் மூலமாக தான் நாம் பார்க்கின்றோம். கலியுகம் வர்றதுக்கு முன்னாடி பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த துவாபர யுகம் கடைசியில வந்து கிளம்பி போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்கிறோம். ஆனா ஒன் ஆஃப் த பாகவதம் லெக்சர்ஸ்ல வந்து நான் கேட்டது பாத்தீங்கன்னாக்கா ஒரு எலிவேட்டட் டிவோட்டி என்ன சொல்றாருனாக்கா பகவான் வந்து எங்கேயும் போகவே இல்லை, அவர் இங்கேதான் இருக்கார். அதாவது பாகவதத்தின் ரூபத்துல இருக்கார் அப்படின்றது வந்து அவ்வளவு அழகா சொல்லியிருந்தார். சோ அதுல இருந்து நமக்கு என்ன தெரியறதுனாக்கா பகவான் எங்கேயும் போகல, நம்மளோடயே அந்த பாகவதம் செட்டோடயே இருக்கார். சோ உங்களுக்கும் ஃபியூச்சர்ல ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு வந்ததுனாக்கா கண்டிப்பா அடுத்த பாத்ர பௌர்ணமிக்காவது நீங்க வந்து பாகவதம் செட் வாங்கி வீட்டுல வச்சுக்கோங்க. சோ பகவானே நமக்கு வந்து நம்ம கூடயே இருக்கிற மாதிரி நமக்கு அந்த ஒரு ஃபீலிங் நமக்கு கண்டிப்பா வரும். ஸோ இஃப் யூ ஆர் அஃபோர்டபிள், ஸோ அந்த சமயத்துல நீங்க வந்து உங்க சூழ்நிலை எப்படி இருக்கோ அதற்கேற்ற மாதிரி நீங்க வந்து கண்டிப்பாக செய்யணும். ஸோ அந்த சூழ்நிலை வரும்பொழுது நீங்க வந்து கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ உங்களால முடிஞ்சதை படிங்க. தமிழ்லயும் இருக்கு, தமிழ் செட்டும் கொடுக்குறாங்க. இப்போ பிரேம மாதாஜி இந்த வாட்டி பாத்ர பௌர்ணமிக்கு வாங்கினாங்க. ஆக்சுவலி தமிழ் தான் வாங்கினாங்க. ஸ்டில் என்னோட வீட்டுல தான் வச்சிருக்கேன் நான். மாதாஜி எப்போ வருவாங்க தெரியாது இந்தியாவுக்கு, அப்போ வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இந்த பர்சன் ஹூ வெரி கேர்ஃபுல்லி கீப்ஸ் சச் லிட்ரேச்சர் அட் ஹோம், பத்திரமாக பொக்கிஷமாக பாதுகாத்து அந்த ஆஃபர்ஸ், அதுக்கு கூட பாத்தீங்கன்னாக்க நான் இது பூஜை எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன் நான். ஆஃபர்ஸ் ரெஸ்பெக்ட்ஃபுல். இப்ப நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு மங்களாரத்தி பண்ணுவோம் இல்லையா காலையில கற்பூர ஆரத்தி, அது காட்டிடுறது. ஆக்சுவலி obeisance to it becomes free from all sinful reactions and ultimately becomes worshipable by the demigods. இந்த செகண்ட் லைன் எனக்கு அது தெரியாது. பட் நமக்கு வந்து பாவங்கள் கிளியர் ஆகினாதான் நம்மளால பக்தியில போக முடியும்ன்ற நாலேஜ் வந்து நிறைய இடத்துல படிச்சுட்டே தான் வரோம். பகவத்கீதையிலயும் வருது. அதை வச்சு அட்லீஸ்ட் நமக்கு பாவங்கள்ல இருந்து நமக்கு ஒரு விமோக்ஷம் கிடைச்சுட்டு இருக்கு பகவானால அப்படிங்கிற ஒரு ரியலைசேஷனாவது நமக்கு வர்றது. ஸோ நாரதமுரி கூட பாத்தீங்கன்னாக்கா என்ன சொல்றாரு, எ பர்சன் ஹூ ரைட்ஸ் வைஷ்ணவா லிட்ரேச்சர் அண்ட் கீப்ஸ் சச் எ லிட்ரேச்சர் அட் ஹோம் ஆஸ் நாராயணா ஆல்வேஸ் ரிசைடிங் இன் த ஹவுஸ். பகவானே நம்ம வீட்டுல இருக்கிற மாதிரிதான் அந்த ஒரு ஃபீலிங் வர்றது ஆக்சுவலி. ஆனா வீட்லயே ஒரு சாந்தத்தன்மையன் வந்து நம்ம நிலவும். அது நம்ம வி கேன் ஃபீல். எப்பவுமே ஒரு வீட்டுல இறைச்சல் இருக்கக்கூடாது. இறைச்சல் இருந்தாலே பாத்தீங்கன்னாக்கா கடவுள் இருக்கிறதே வந்து நம்மளால ஐடென்டிஃபை பண்ணவே முடியாது. ஸோ ஆனா வீட்டுல ஒரு சாந்தத்தன்மை பக்தி இருக்கக்கூடிய வீட்டுல வந்து பகவானே வந்து குடிக்கொள்வார். ஸோ இது வந்து நாம பூஜை பண்ண இது நம்மளாலே ரியலைஸ் பண்ண முடியும். இங்க பாத்தீங்கன்னா வைஷ்ணவ லிட்ரேச்சர், இப்போ நாம வந்து நீங்க எல்லாருமே வந்து இப்போ செஷன்ஸ் கொடுக்க போறீங்க. ஸோ இப்போ வந்து படிக்க போறீங்க, படிச்சு நீங்க வந்து பிபிடி ரெடி பண்ண போறீங்க, அதுக்கான ரெஃபரன்சஸ் எல்லாம் வந்து எழுதுவீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து படிச்சு தெரிஞ்சு நீங்க புரிஞ்சது அதை வந்து உங்க லாங்குவேஜ்ல நீங்க வந்து அந்த வேர்ட்ஸ்ல நீங்க சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது வந்து ரியலைஸ்டு வேர்ட்ஸ். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா நல்லா உணர்ந்து எழுதியிருக்கீங்கன்றது அர்த்தம். அண்ட் கீப் சச் லிட்ரேச்சர். ஸோ பகவத்கீதை பாகவதம் இதெல்லாம் நம்ம வீட்டுல வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பகவானே நம்ம வீட்டுல இருக்கார் அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. இது வந்து நாரதமுரி வந்து சொல்லியிருக்கார், ரிசைடிங் இன் அவர் ஹவுஸ். ஸோ இன் அதர் வேர்ட்ஸ் இன்னும் அதுக்கு அடுத்து மேலா போனீங்கன்னாக்கா பாகவதத்துல பாத்தீங்கன்னாக்கா 12th கேண்டோல 12th வெர்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா 12th சாப்டர்ல எசன்ஸ் ஆஃப் ஆல் வேதாந்த பிலாசபி. வேதாந்தா அப்படி மீன்ஸ் வேதா அந்தா. அந்தா என்றால் கடைசி. ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா வேதத்தினுடைய அந்தம் அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இவர் எழுதுறது தான் லாஸ்டா இந்த பாகவதம் எழுதுறது வந்து பாத்தீங்கன்னாக்கா வியாசதேவர். ஸோ அது வந்து வேதாந்த சூத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒன் ஆஃப் த வேதாந்த சூத்திரம். ஸோ எனி பர்சன் வாஸ் பிகம் அட்டாச்ட் டு இன் சம் வே அதர் ரீடிங் த ஸ்ரீமத் பாகவதம் cannot have any taste for reading any other literature. ஸோ ஒருத்தர் வந்து இந்த பாகவதம் படிப்பதற்கு மனசு லயிக்கணும். ஸோ அந்த அதுல லயித்து விட்டோம் என்றால் வேற எந்த லிட்ரேச்சருமே நம்ம படிக்கிறதுக்கு மனசு வராது.
ஸோ அந்த மாதிரி நமக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஏன்னா பகவானுடைய உருவங்கள், அவருடைய லீலைகள், இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து படிப்போம். அவருடைய ஃபார்ம்ஸ், அவரை எப்படி நம்ம ரியலைஸ் பண்ணது எல்லாமே வந்து அவருடைய பாஸ்ட் டைம்ஸ், இதெல்லாமே நம்ம கேட்க கேட்க பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து அதுலயே லயித்து விடுவோம். இன் அதர் வேர்ட்ஸ், எ பர்சன் ஹூ ஹஸ் ரிலீஸ்ட் த டிரான்ஸ்டென்டல் பிளிஸ் ஆஃப் பாகவதம் cannot be satisfied with mundane writings. வேற எந்த எழுத்துக்கள் மேலேயும் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது வேற எந்த புஸ்தகத்தை படித்தாலும் நமக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் வராது. ஸோ பாகவதம் டேஸ்ட் நமக்கு வந்து வந்துடுச்சுனாக்கா ஆப்வியஸ்லி நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா வேற எந்த புஸ்தகத்தையும் நம்ம வந்து படிக்க மாட்டோம். வராக புராணத்துல பாத்தீங்கன்னாக்கா there is a statement praising the residential quarters of மதுரா. அதாவது ஒருவர் மதுரால இருந்தா அதனுடைய உன்னதத்தன்மை என்ன அப்படிங்கறது வந்து வராக புராணத்துல சொல்லியிருக்காங்க. லார்ட் வராகா அவர் சொல்றார், டெல்ஸ் த மேன் ஆஃப் எர்த், இந்த பௌதிக இயற்கைகள் இருக்கக்கூடிய மனிதருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் சொல்றாரு, எனி பர்சன் ஹூ பிகம்ஸ் அட்ராக்டட் டு பிளேசஸ் அதர் தேன் மதுரா will certainly be captivated by the illusionary energy. அதாவது மதுராவை தவிர்த்து வேற எந்த ஸ்தலத்திலேயாவது நமக்கு வந்து ஈர்ப்பு இருந்தால் நாம வந்து மாயையில் கட்டுப்பட்டு விடுகின்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அப்படின்னா அந்த மதுரா என்ற அந்த நகரத்துக்கு எவ்வளவு புனிதத்தன்மை இருக்கணும், எவ்வளவு தெய்வீகத்தன்மை இருக்கணும்ன்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ கூட பாத்தீங்கன்னாக்கா யாத்திரை வச்சிருக்காரு பிரபு, பிருந்தாவன் மதுரா யாத்திரை இருக்கு. February 24th இருந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா March 1 தான் நம்ம வருவோம். ஸோ யாத்திரை வந்து இன்னும் கன்ஃபர்மேஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜனவரியில தான் டிசைட் பண்ணணும்னு இருக்கார். ஆல்ரெடி ரூம்ஸ் எல்லாம் புக் பண்ணி வச்சுட்டார் பிரபுஜி. ஆனா அனௌன்ஸ்மெண்ட் பேமெண்ட் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னும் நம்ம இது ரெடி பண்ணிக்கல. ஸோ யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ இந்த அட்வான்ஸ் லெவல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நீங்க டைரக்டா மதுரா ரீச் ஆகிறதுக்கு to and fro எல்லாமே நீங்க வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. ஆனா அங்க போனா லோக்கல்ல வந்து சுத்த வைக்கிறது வந்து அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த எக்ஸ்பென்சஸ் எல்லாமே வந்து அதுதான் வந்து சார்ஜஸா வந்து கலெக்ட் பண்ணுவார். அலாங் வித் ஸ்டேயிங் எல்லாமே சேர்த்து நம்ம பிரபுஜி வந்து பண்ணுவாரு. அந்த லிங்க்ல போயிட்டு நீங்க பே பண்ணி நீங்க அது பண்ணிக்கலாம். ஸோ பிருந்தாவனத்துக்கு வாழ்க்கையில ஒரு வாட்டினா போகணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஸோ ஐ டோன்ட் நோ யாருக்கு என்ன பிராப்தம் கிடைக்கும்ன்றது நமக்கும் தெரியாது இல்லையா. பகவான் நம்மள வர சொன்னா நம்ம கண்டிப்பாக போகலாம். ஆனா அதுக்காக நம்ம பிரயத்தனம் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா பிரம்மாண்ட புராணத்துல பாத்தீங்கன்னாக்கா ரிசல்ட்ஸ் ஆஃப் டிராவலிங் ஆன் ஆல் பிலிகிரிமேஜ். இப்போ பாத்தீங்கன்னாக்கா யாத்திரை தலத்துக்கு எல்லாமே நம்ம போயிட்டு வரோம் இல்லையா. ஸோ வித்தின் த 3 வேர்ல்ட்ஸ், அதாவது 3 உலகங்கள்ல நம்ம வந்து சுத்துற அந்த மகிமை வந்து பாத்தீங்கன்னா கேன் பி அச்சீவ்டு சிம்பிளி பை டச்சிங் த ஹோலி லேண்ட் ஆஃப் மதுரா. புனிதமான அந்த மதுரா நகரத்தை நம்ம ஒரு வாட்டி போய் வந்து விட்டாலே 3 உலகங்கள்ல இருக்கக்கூடிய திவ்ய தேசங்கள் எல்லாமே நாம வந்து சுத்திட்டு வந்ததுக்கான சமம் அப்படிங்கறது வந்து பிரம்மாண்ட புராணத்துல சொல்லியிருக்காங்க. இன்னும் வேறு சாஸ்திரங்கள்ல கூட பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் செட் தட் சிம்பிளி பை ஹியரிங், அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், அப்புறம் வந்து ஸ்மரணம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரவணம் என்பது ஹியரிங், ரிமெம்பரிங் வந்து ஸ்மரணம், glorifying மீன்ஸ் கீர்த்தனம், desiring அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஆசைப்படுறது, ஆக்சுவலி seeing and touching the land of Madura one can achieve all desires, அதாவது அனைத்து ஆசைகளையுமே அவர்களால் நிறைவேற்றி கொள்ளப்பட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா இதுல சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்காங்க. பத்ம புராணத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்ம சிவபெருமான் வந்து பார்வதி தாயாருக்கு சொல்றார், there are different methods of worship and out of all such methods of worship of supreme person is considered to be the highest. நிறைய வழிபாட்டு முறைகள் உண்டு, ஆனா பகவானை சேவிக்க கூடியதுதான் வந்து ஹையஸ்ட் அப்படின்ட்டு நம்ம சிவபெருமானே வந்து பத்ம புராணத்துல சொல்லி இருக்கிறதா இங்க ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. பட் ஈவன் ஹையர் தேன் த வர்ஷிப் ஆஃப் த லார்ட் இஸ் த வர்ஷிப் ஆஃப் த லார்ட்ஸ் டிவோட்டிஸ். ஸோ இதுல இருந்து நமக்கு ஒண்ணு புரியணும், அதாவது பகவானை வணங்குவதை விட பகவானுடைய பக்தர்களை வணங்குவது அப்படின்னாக்கா இந்த கிரேட் ஆச்சாரியாஸ் எல்லாத்தையுமே வணங்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா பகவான் என்ன அருள் பாலிப்பாரோ அதை வந்து அவர்கள் மூலியமாவே நமக்கு எல்லாமே நமக்கு வழி நடக்கும். இது அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம பகவானுடைய அந்த ஹிருதயத்துல வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய ரூபத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு உன்னதமான பக்தன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பியோர் டிவோட்டி, அவருடைய ஹிருதயத்துல வந்து பகவான் வந்து தங்கியிருக்கார். நாம அவருக்கு கைங்கரியம் செய்து அவருக்கு நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா சரணாகதி அடையும் பொழுது, அதாவது தாசனுக்கு தாசனாக, சோ அவரே வந்து பகவானுக்கு தாசன், அந்த தாசனுக்கு நாம தாசன் ஆகிவிட்டால்
நம்மளுடைய இதுவும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம எந்த மார்க்கத்துல சென்றால் நமக்கு வந்து நன்மை விளையுமோ அந்த மார்க்கத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த குரு என்றவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வழி நடத்தி செல்வார். த ரோல் ஆஃப் குரு இஸ் வெரி வெரி டஃப். அவ்வளவு சுலபமானது கிடையாது. ஸோ ஒரு ஆச்சாரியா வந்து அவர் வந்து ஒரு இப்ப வந்து பிரபுபாதாவுடைய ஆශ්‍රயா அந்த ஷெல்டர் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னாக்கா லெவல் 3க்கு ஃபார்வர்ட் பண்ண சொல்லியிருக்கார் பிரபு. நீங்க எல்லாரும் கூட வந்து யாருக்கு அதுல விருப்பம் இருக்கோ அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி எனக்கு கேசவா.அச்சுதாக்கு எனக்கு அனுப்பிவிடுங்க. ஆனா அதுல கண்டிஷன் என்னன்னாக்கா நீங்க வந்து 16 ரவுண்ட் பண்ணணும். 4 அந்த அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்க வந்து கரெக்டா வந்து இது பண்ணிக்கணும். ஸோ அதாவது அந்த இதுல நீங்க ஓகே அப்படின்னும் பொழுது நீங்க ஆட்டோமேட்டிக்கலி வந்து பாத்தீங்கன்னாக்கா யூ கேன் ஃபில் த ஃபார்ம் அண்ட் சென்ட். போட்டோ ஒட்டணுன்ற அவசியம் கிடையாது. வித்தவுட் போட்டோ ஆல்சோ உங்களுக்கு என்ன தெரியுமோ அதுல வந்து ஃபில் பண்ணி எனக்கு அனுப்பிச்சு விடுங்க. ஸோ ஈவன் higher than that is the worship of Lord, is the worship of the Lord's devotees. அதாவது பியூர் டிவோட்டிஸ், ஆச்சாரியால், குரு, ஸோ ஆழ்வார்கள், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா ஒன் ஆஃப் த ஆழ்வார் பார்த்தீங்கன்னாக்கா பகவானை நினைச்சு அவர் வேண்டவே இல்லையா. ஐ எம் நாட் ஏபிள் டு ரீகலெக்ட் தட் ஆழ்வார்ஸ் நேம். ஸோ அவர் வந்து அவர் ஒன்லி அவருடைய குருவை மட்டும்தான் அவர் வந்து எப்பொழுதுமே வந்து அவர் அனுஷ்டானம் பண்ணிட்டு இருந்தது. ஸோ ஐ எம் நாட் ஏபிள் டு ரீகலெக்ட் தட் ஆழ்வார் நேம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ் வரும்பொழுது நான் யாருங்க மாதாஜி நீங்க சொல்லுங்க. பிரேமா மாதாஜி, யூ கேன் டெல் ஒன் ஆஃப் த ஆழ்வார்ஸ். யார் அவர் பேர் எனக்கு ஞாபகம் வரல. ஒரு பேரு திருப்பானாழ்வார் வந்து வெறும் அந்த ஸ்ரீரங்கத்தினுடைய அவர் மத்தர் தான். அதாவது ஆளுக்கு ஒன்னொன்னுதான். அந்த 12 அமலநாதி பிரான் அமலநாதி பிரான் ஒண்ணு எடுத்து ராமானுஜரே நான் குருவை தான் இது பண்ணுவேன்னு விட்டு அவர் திருக்கட்சி நம்பிகள் 5 திருக்கட்சி நம்பிகள் ஐ எம் நாட் ஏபிள் டு ரீகலெக்ட். திருக்கட்சி நம்பிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை சேவிக்கிறது அவரை பத்தி அவர் நினைக்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னுடைய குரு மட்டும்தான். ஸோ அப்படிதான் அவர் வந்து பண்ணார். ஸோ ஒன் ஆஃப் த ஆச்சாரியாஸ் பாத்தீங்கன்னாக்கா குரு வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் த ரெஸ்பான்சிபிலிட்டி, வெரி பிக் ரோல் ஃபார் எ குரு. எல்லாருமே குரு ஆகிட முடியாது இல்லையா. குரு என்பவர் எப்படி இருக்கும், வாட் ஆர் த குவாலிட்டிஸ் ஆஃப் எ குரு, அது நம்ம தெரிஞ்சுக்கணும். குரு என்பவர் பாத்தீங்கன்னாக்கா நம்மள நல்வழியில எடுத்துட்டு போகணும். இரண்டாவது அவர் என்ன நமக்கு சொல்றாரோ அதையே அவர் வாழ்ந்து காட்டியிருக்க வேண்டும். தென் ஒன்லி வி கேன் டெல் இஸ் அ குருன்றது. நமக்கு ஒண்ணு உபதேசம் பண்ணிட்டு அவர் ஒரு வேலையை செய்யக்கூடாது. அப்படிப்பட்டவங்க வந்து குருவே கிடையாது. ஸோ தே ஷுட் ஹவ் ரியலைஸ்ட் தட், அதாவது உள்ளது உள்ளபடி உணர்ந்து அவர் செயல்படுத்தியதை மட்டுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய சிஷ்யர்களுக்கு அவர் வந்து சொல்லி கொடுக்கணும். அப்படிப்பட்டவர் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னதமான குரு. ஸோ அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுதான் வந்து தாசனுக்கு தாசன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா பாகவதத்துல 7th canto, let me become a sincere servant of the devotees, because by serving them one can achieve unalloyed devotional service, ananya bhakti. ஸோ ஒரு குருவுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா சேவை புரிந்தால், அவருடைய கருணை இருந்தாலே நமக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கலங்கங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளை விட்டு தூரமாக விளங்கி ஆத்ம சுத்தி ஏற்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி பாத்தீங்கன்னாக்கா நம்ம அந்த கலங்கமற்ற பக்தியில் நாம முன்னேறி செல்ல முடியும். ஸோ நேத்து கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம திலகவதி மாதாஜி கலங்கமற்ற பக்தி தான் அவங்க கொடுத்ததே. ஸோ அன்அலாய்டு டிவோஷனல் சர்வீஸ் வந்து அவ்வளவு ஈஸி கிடையாது. இட் இஸ் நாட் ஈஸிலி அச்சீவபிள். ஆனா பண்றது இந்த பக்தி மார்க்கம் செயல்கள் எல்லாமே சுலபமான செயல்கள் தான். ஆனா அதை நம்ம கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகணும் பாருங்க. அதுதான் இப்ப ஷெல்டர் எடுத்துக்கணும்னாக்கா ஷெல்டர்ல சிலது எல்லாமே இருக்கு. அதாவது காஃபி டீ குடிக்க கூடாது, பூண்டு வெங்காயம் சாப்பிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி எனக்கு அதாவது காலையில இருந்து வீட்டுல வந்து அட்லீஸ்ட் கோயில் மங்களார்த்தி போகலையா வீட்லயே மங்களார்த்தி பண்ணணும். சின்ன சின்ன இதுதான். இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து பாத்தீங்கன்னா பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகிறதுக்கு ஒரு ப்ராசஸா நம்ம ஃபாலோ பண்ணின்னு போறது பக்தி பாதையில முன்னேறதுக்கான மார்க்கம். ஸோ இந்த ஷெல்டர் வந்து பாத்தீங்கன்னா இட் இஸ் நாட் எ தீட்சை. தீட்சைக்கு வந்து வேற லெவல், அது இனிஷியேஷன்ன்றது இன்னொரு லெவல் அது. ஆனா இது அதுக்கு முன்னாடி ஒரு ஷெல்டர் பீரியட் தான் இது. இதுல நம்ம வந்து நம்ம பேலன்ஸ்டா நம்ம வந்து நம்மளால இது எந்த ஒரு தங்கு தடையின்றி நம்மளால வந்து இந்த செயல்பாட்டு செய்ய முடியும்னு நினைக்கிறவங்க, எஸ் நான் தீட்சை எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க தான் இட் இஸ் த வில் ஆஃப் த பர்சன். அப்புறமா தான் தீட்சை. தீட்சைக்கு யாருமே ஃபோர்ஸ் கிடையாது. அதே மாதிரி இந்த ஷெல்டர் கூட யாருக்குமே ஃபோர்ஸ் கிடையாது. ஆனா இட் இஸ் குட் டு டேக் ஷெல்டர் பிகாஸ் நமக்கு ஒருத்தர் ஒரு அக்கௌண்டபிலிட்டி வர்றது. நமக்குன்னு ஒரு குரு இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அவர் எங்க இருந்தாலுமே அவர் வாணியாவது நம்ம கேட்டு நம்ம வந்து நல்வழிப்பட முடியும் இல்லையா, அவருடைய அனுகிரகம் என்பது. ஸோ த சர்வீஸ் ஆஃப் டிவோட்டீஸ் diminishes all
மிசரபிள் மெட்டீரியல் கண்டிஷன்ஸ். அதாவது ஒரு பக்தனுக்கு செய்யக்கூடிய, ஒரு குருவுக்கு செய்யக்கூடிய கைங்கரியம் பாத்தீங்கன்னாக்கா, நம்ம இந்த பௌதீக செயல்களில் வரக்கூடிய அந்த ப்ராப்ளம்ஸ்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து விலக்கப்படுகின்றோம். அந்த ப்ராப்ளம்ஸே வந்து நம்மளை விட்டு விலகும், டிமினிஷஸ், குறைய ஆரம்பிக்கும். and develops one within one a deep devotional love for the supreme personality of Godhead. அதாவது ஆழமான பக்தி உணர்வு, அந்த பிரேம பக்தியை வந்து நமக்கு வந்து உள்ளுக்குள்ள வந்து அதாவது இன்வோக் பண்ணும். இட் வில் பி இன்வோக்கிங், டெவலப் ஆகும். ஆக்சுவலி ஸ்கந்த புராணத்துல பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து பாத்தீங்கன்னா we can help the seer to be relieved from all sinful activities. என்னது ஸ்கந்த புராணத்துல என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம இந்த நாமம் போட்டுக்கிறது, அதுக்கப்புறம் சங்கு சக்கரம், இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பூஜை ரூம்ல பாத்தீங்கன்னாக்கா சில பேர் வீட்டுல சாலிகிராமம் இருக்கும், சாலிகிராமத்துக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க டெய்லி. சாலிகிராமத்துக்கு டெய்லி நம்ம வந்து அட்லீஸ்ட் 2 துளசி லீஃபாவது வச்சு நம்ம வந்து அபிஷேகம், பால் அபிஷேகமோ இல்ல நீர்ல துளசி இதுல வந்து நம்ம அபிஷேகம் பண்ணணும். ஸோ அது மாதிரி டு கீப் த லீவ்ஸ் ஆன் த ஹெட், துளசி தலத்தை வந்து நம்ம தலையில வச்சுக்கணும். அண்ட் ஹூஸ் பாடிஸ் ஆர் ஆல்வேஸ் டெக்கரேட்டட் வித் கோபி சந்தனா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரீஸ்ட் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா உடல் முழுதும் பாத்தீங்கன்னாக்கா நிறைய 12 இடங்கள்ல வந்து நான் ஆல்ரெடி அந்த 12 பிளேசஸ் சொல்லியிருக்கேன். அந்த 12 இடங்கள்ல பாத்தீங்கன்னா நாமத்தை வந்து போட்டுக்குவாங்க. ஸோ ஒரு பிளேஸ்க்கும் ஒரு ஸ்வரூபத்தை நம்ம வந்து சொல்கிறோம். அச்சுதாய நமக, அதுக்கப்புறம் வந்து கேசவாய நமக, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வாமனாய நமக, ஒரு இடத்துல ஒரு நாமம்க்கு ஒரு வேல்யூ உண்டு. சோ இவ்வாறு நாம வந்து செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா it can help the seer to be relieved from all. சோ இதனுடைய மகத்துவம் என்ன, ஒருத்தர் திலகத்தை போட்டுக் கொண்டிருக்கின்றார், துளசி தளத்தை வேற்றுக் கொண்டிருக்கின்றார் அப்படின்னாக்கா அவருக்கு பாத்தீங்கன்னாக்கா he'll be relieved from the sinful activities. பாவ விளைவுகள் ஏதாவது பாத்தீங்கன்னாக்கா செய்ய மாட்டாங்க, பாவ காரியங்கள்ல இருந்து அவங்க வந்து விலகி இருப்பாங்க. சோ பாவங்கள் ஆல்ரெடி செஞ்சதுக்கான அந்த பாவ விளைவுகள்ல இருந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கருணையால அதுல இருந்து வெளியே வரோம். இனிமேல பாவம் செய்ய கூடாதுங்கிற அந்த இதுக்கு நிலைக்கு நாம வந்து தள்ளப்படுவோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கேண்டோல 19th சாப்டர்ல 30th ஸ்லோகத்துல வந்து பாகவதம்ல என்ன சொல்லியிருக்காங்க, there is no doubt about one's becoming freed from all reactions to the sinful activities after visiting a devotee. ஒரு உன்னத, அதாவது ஒரு குருவை, இப்ப வந்து டிவோட்டின்னா இங்க வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீக குருவை, டச்சிங் இஸ் லோட்டஸ் ஃபீட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பாதங்களை நமஸ்கரித்தல், கிவிங் ஹிம் ஏ சிட்டிங் பிளேஸ். ஸோ ஒண்ணு நமக்கு தெரியணும், ஒரு குருனுடைய காலை வந்து நம்ம டச் பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு நம்ம நமஸ்காரம் செய்தாலே நம்ம பாவங்கள் எல்லாமே அவங்க பாதங்களுக்கு சென்றுகின்றது. அதனால நம்ம யார் காலையும் நம்ம எடுத்த உடனே விழ மாட்டோம் இல்லையா, பகவானுடைய பாதங்கள்ல நம்ம சமர்ப்பணம் ஆகின்றோம். ஒரு கோயிலுக்கு போனா கூட கீழே விழுந்து வணங்குகின்றோம் என்றால் நம்மளுடைய பாவங்கள் நம்மளை விட்டு விலகுகின்றது. அதை எல்லாத்தையுமே நம்ம வந்து அனைத்துமே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய பாதங்களை விட்டு வருகின்றோம் என்றுதான் அர்த்தம். பாத சேவனம் என்பது அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அதே மாதிரி ஒரு குருனுடைய பாதத்துல நம்ம வணங்கும் பொழுது நமக்கு அவங்களுடைய கருணையால நம்ம பாவங்கள் இருந்து விலக்கப்படுகின்றோம். அதுதான் நமஸ்காரத்தினுடைய இது. ஸோ ஜென்ரலி டச் பண்ணி நம்ம ஒருத்தரை வந்து நமஸ்காரம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சம்வேர் ஐ ஹவ் ஆல்சோ ஹர்ட் திஸ். பாதங்கள் நம்ம ஸ்பர்சிக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த சென்சேஷன்ல பாத்தீங்கன்னாக்கா வேரியேஷன்ஸ் வரும். அதனால அவங்க முன்னாடி நம்ம வந்து அவங்க கால் முன்னாடி பணிந்து வணங்க வேண்டுமே ஒழிய பாதங்களை வந்து தொட்டு வணங்கக்கூடாது. ஸோ அப்போ என்ன ஆகுனா அந்த வைப்ரேஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜென்ரலி தேர் வில் பி a டிஸ்ட்ராக்ஷன். அதனால நம்ம தூரமா இருந்து விலகி அவங்களை நமஸ்காரம் செய்து கொள்ளணும். ஈவன் பை ரிமெம்பரிங் த ஆக்டிவிட்டிஸ் such as of such Vaishnavas, one becomes purified along with his whole family, and what then can be said rendering direct service to him. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நினைவில் கொள்வதாலுமே, அதாவது பாத்தீங்கன்னா இந்த செயல்களை எல்லாம் நாம் நினைவில் கொள்ளும் பொழுது கூட பாத்தீங்கன்னாக்கா நமக்கு பாவங்களிலிருந்து விமோக்ஷனம் கிடைக்கிறது என்பொழுது நம்ம அந்த பாத சேவனமே செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதுல அதை விட இன்னும் டைரக்டா நம்ம செய்யறோம் இல்லையா, அதுல இன்னும் எஃபெக்ட் ஜாஸ்தி. அதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆதி புராணத்துல பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணர் வந்து அட்ரஸ் டு அர்ஜுனா என்ன சொல்லியிருக்காரு, one who claims to be my devotee is not so, only a person who claims to be a devotee of my devotee is actually my devotee. ஸோ அதாவது தாசனுக்கு தாசனாக இருக்கவன், அதாவது நாமளே டைரக்டா பகவானுக்கு பக்தன் என்று நம்ம கிளைம் பண்ணிக்க வேண்டியது அவசியமே இல்லை. ஆனா என்னுடைய பக்தனுக்கு பக்தனாக இருப்பவனே வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தனாக நம்ம வந்து சொல்லலாம் அப்படிங்கறது வந்து இங்க பகவானே சொல்லியிருக்காரு. ஸோ த ஃபர்ஸ்ட் டியூட்டி
is to accept a devotee as spiritual master and then to render service unto him. ஸோ அதாவது நமக்கு கண்டிப்பாக குரு தேவை. ஸோ வாழ்க்கை என்னும் இந்த கடல்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு படகுல அதாவது பாத்தீங்கன்னா ஏறி உக்காந்து போயின்னு இருக்கோம். ஸோ நிறைய அதாவது பாத்தீங்கன்னா அலைகளுடைய மோதலால பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஏற்ற தாழ்வுகள் நம்ம வாழ்க்கையில நடந்துட்டே இருக்கு. ஆனா அந்த படகோட்டியாக இருக்கக்கூடிய அதாவது பாத்தீங்கன்னா படகோட்டியாக இருப்பவர் யார்? நம்ம ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் தான். அவர் தான் நம்மளை பாத்தீங்கன்னாக்கா இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு ஈஸியா எடுத்துட்டு போயிட்டு கரை சேர்ப்பார். ஸோ ஆன்மீக குரு என்பது ஒருவருக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் டியூட்டி என்னன்னாக்கா ஒரு பக்தனுக்கு வந்து ஆன்மீக குருவை வந்து ஏற்றுக்கொள்ளுதல், அதற்கப்புறம் அவருக்கு பணிவிடை செய்தல், அது ரொம்ப முக்கியம். பத்ம புராணத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒன் ஷுட் பர்ஃபார்ம் த செரிமனிஸ் ஃபார் த லார்ட் அக்கார்டிங் டு ஒன்ஸ் ஃபினான்ஷியல் பொசிஷன். ஸோ நம்ம கிட்ட நம்மளுடைய ஃபைனான்ஸ் கண்டிஷனுக்கு ஏற்றவாறு தான் நம்ம வந்து பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கைங்கரியம் செய்யணும். இப்ப நமக்கு வந்து வருமானமே கம்மின்னா ஒரு பத்திரம், பழம், புஷ்பம், தோயம் இதுவே பண்ணா கூட போறோம். இது வந்து நிலை. நீர் கூட எதுவுமே முடியல, நமக்கு எதுவுமே இல்லை, டெய்லி அதாவது ஜீவனமே நமக்கு கடினமாக இருக்குன்னும் போது ஒரு கிளாஸ் தண்ணி வச்சே பகவானுக்கு நம்ம வந்து பக்தியை செலுத்தலாம். அதே நல்லா அதாவது பாத்தீங்கன்னாக்கா காசு இருக்கிறவங்களா இருந்தாக்கா கண்டிப்பா அவங்க வந்து நல்ல நிவேதனம் எல்லாம் பண்ணி இல்ல நல்ல பூஜை புனஸ்காரங்கள் நல்ல ஃப்ளவர்ஸ் எல்லாம் வாங்கி போட்டு ஸோ அந்த இதுக்கு நம்ம வந்து அந்த சேவை செய்யணும். ஸோ நம்ம வந்து கஞ்சத்தனமா இருக்கக்கூடாது, அது ரொம்ப தவறு. ஸோ நம்ம பொசிஷனுக்கு ஏற்றவாறு நம்ம வந்து அதாவது செலவு செய்து பக்தியை செலுத்துறது வந்து அதுதான் அக்செப்டன்ஸ். ஃபினான்ஷியல் பொசிஷன் வச்சு அக்கார்டிங் டு தட் நம்ம வீட்டுல செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள் எல்லாமே அந்த நிலைக்கு நம்ம எடுத்துட்டு போகணும். ஸோ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஆஃப் தீஸ் செரிமினல் ஃபங்க்ஷன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா ஊர்ஜ்வ விரதா. இப்பதான் நம்ம தாமோதர ஹாரதி எல்லாம் பண்ணோம் இல்லைங்களா, அந்த தாமோதர லீலை அதாவது பாத்தீங்கன்னா 30 நாட்களும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு வந்து தாமோதர அஷ்டகம் பாடி நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா மங்களாரத்தி செஞ்சு நம்ம வந்து அந்த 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 30 நாட்களுமே செஞ்சோம் இல்லையா. அதுதான் இங்க சொல்றது ஆக்சுவலி. எஸ்பெஷலி இன் விருந்தாவனா பாத்தீங்கன்னாக்கா there is a specific program for the temple worship of the Lord in his Damodara form. So Damodara refers to Krishna being bound with the rope by his mother Yashoda இல்லையா. இடுப்பாண்ட பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து கயிறால கட்டப்பட்டிருக்கிறான், அதுக்குதான் அந்த பேர் வந்து தாமோதர் ஆக்சுவலி. So it is said that just Lord Damodar is very dear to his devotees, so the month is known as Damodara or Kartika. கார்த்திகை திங்கள் அல்லது தாமோதர திங்கள்னு சொல்லுவாங்க. is also very dear to them அப்படின்னு சொல்லிட்டு. So Lord may offer liberation or material happiness to a devotee. So நமக்கு வந்து அதாவது கட்டுண்ட ஆத்மாவாக இருக்கலாம், இல்லை பாத்தீங்கன்னா விடுதலை அடைந்த ஆத்மாக்களாக இருக்கலாம். நம்ம அதை வந்து பகவானுடைய கருணையால தான் நம்ம வந்து விடுதலை அடையக்கூடிய தன்மைக்கும் செல்கின்றோம். இல்லை கட்டுண்ட ஆத்மாவன் அந்த பொசிஷன்லயும் பாத்தீங்கன்னாக்கா சில கருணைகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா வெல்த், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சில பேருக்கு வந்து சம்பாதிக்கணும்ன்ற இருக்கும், அதை சம்பாதிச்சு பாத்தீங்கன்னா பகவானுடைய கைங்கரியம் செய்யணும்னு நினைக்குவாங்க. அந்த மாதிரி மெட்டீரியல் ஹாப்பினஸ் இல்லையா to a devotee. But after some devotional service has been executed, particularly in Mathura during the month of Kartika, the devotees want only to attain pure devotional service unto the Lord. So ஒருவர் கார்த்திகை திங்களில் மதுரா நகருக்கு சென்று இந்த கைங்கரியத்தை செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதற்கு மேற்பட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்தனானவன் ஒன்லி பியூர் டிவோஷனல் சர்வீஸ் அதாவது தூய பக்தி சேவையில மட்டுமே தன்னை ஈடுபடுத்தி கொள்ளணும்ட்டு அவனுக்கே அந்த மனது வந்துவிடும். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா ஆதி புராணத்துல மறுபடியும் பாத்தீங்கன்னாக்கா a person who is constantly engaged in chanting the holy name, பகவானுடைய நாமங்களை வந்து திரும்ப திரும்ப வந்து அதாவது சொல்லும் பொழுது நினைவில் கொண்டு அதை நம்ம சொல்லும் ஜபம் செய்யும் போது and who feels transcendental pleasure, அதாவது பாத்தீங்கன்னா பிளஷர்ல வந்து மெட்டீரியலிஸ்டிக் பிளஷர், அதாவது நம்ம வீட்டுல ஒரு டிவி ஃப்ரிட்ஜ் இதெல்லாம் நம்ம வந்து ஒரு வீடு வாங்குறோம், அதெல்லாமே வந்து மெட்டீரியலிஸ்டிக் பிளஷர் தான். ஸோ அதெல்லாமே இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டது. அதனால வரக்கூடிய சந்தோஷம் வந்து பாத்தீங்கன்னாக்கா டெம்பரவரி தான். ஆனா பகவானுக்கு பக்தி செய்யும் பொழுது அதுல நம்ம மனசை ஈடுபடுத்தும் பொழுது வரக்கூடிய அந்த நிறைவு பாத்தீங்கன்னாக்கா அது டிரான்சிடென்டல் பிளஷர், ஆழ்நிலையான அதாவது அந்த உணர்வு வந்து பாத்தீங்கன்னாக்கா சந்தோஷம் வந்து ஆழ்நிலையானது. being engaged in the devotional service is certainly awarded the facilities of the devotional service and never
just get mukti. நம்ம அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா சதா சர்வ காலமும் பகவானுடைய கைங்கரியத்துல ஈடுபட்டு இருக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்திலே இருப்பாங்க. அவங்களுக்கு முக்தி கூட பாத்தீங்கன்னாக்கா பெருசா தெரியாது, லிபரேஷன் கூட. முக்தி மீன்ஸ் லிபரேஷன் ஃப்ரம் த மெட்டீரியல் கண்டாமினேஷன். முக்தி என்பது என்னன்னாக்கா இந்த பௌதீக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட செயல்களிலிருந்து கலங்கங்களிலிருந்து விடுதலை அடைவதுதான் முக்தி. when liberated one does not have to take birth again in this material world. மீண்டும் இந்த உலகத்துல அவர்கள் வந்து பிறவி எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பாகவதத்துல பாத்தீங்கன்னாக்கா, ஆனா பாகவதத்துல என்ன சொல்றாங்கன்னாக்கா, முக்தி இஸ் த ஒன்லி த பிகினிங் ஆஃப் ஒன்ஸ் பிகமிங் சிச்சுவேட்டட் இன் த நார்மல் கண்டிஷன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா சாதாரண நிலையில வந்து இருக்கக்கூடிய அதுதான் சிச்சுவேஷன். முக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா தட் இஸ் த வேர் வி ஸ்டார்ட் அவர் ஸ்பிரிச்சுவல் சர்வீஸ். முக்தி அடைஞ்ச பிறகுதான் பாத்தீங்கன்னாக்கா உன்னதமான பக்தி சேவையில நாம் ஈடுபட்டு இருக்கோம்ன்றது அர்த்தம். தட் இஸ் த நார்மல் கண்டிஷன் ஆஃப் எ டிவோட்டி. நெக்ஸ்ட் recitation of பாகவதம். ஸ்ரீமத் பாகவதம் இஸ் a desire tree of Vedic wisdom. ஸோ நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய, அதாவது நம்ம எந்தெந்த விதத்துல நாம வந்து நம்மளை நாம வந்து தயார்படுத்தி கொண்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்ம காண்டா மோடா, கர்ம யோக மோடா, இல்லை பக்தி மோடா எதுல இருக்குமோ அதை வச்சுதான் நம்ம வந்து அந்த ஆலமரத்தினுடைய ஸ்ட்ரக்சரே நம்ம வந்து டிஃபைன் பண்றோம் இல்லையா. ஸோ டிசையர் ட்ரீன்ட். ஆனா இந்த உயிர்வாழி பாத்தீங்கன்னாக்கா வேதங்களுடைய பிரகாரமே பாத்தீங்கன்னாக்கா பாகவதம் இஸ் த டிசையர் ட்ரீ. நமக்கு ஒரு டிவோட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பாகவதம் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது டிசையர் ட்ரீ. வேதா இட் செல்ஃப் மீன்ஸ் அக்ரிகேட் ஆஃப் நாலேஜ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா வேதம் என்றாலே என்னன்னாக்கா அந்த ஃபைனல், அதாவது கன்க்ளூஷன் ஆஃப் த நாலேஜ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாலேஜ் என்பது இந்த ஆத்ம ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்வது, சோ பகவானை பற்றி தெரிந்து கொள்வது. சோ அதனுடைய சாராம்சம் தான் பாத்தீங்கன்னாக்கா வேதம் அப்படின்ட்டு. அண்ட் வாட் எவர் நாலேஜ் இஸ் ரிக்வயர்ட் ஃபார் ஹியூமன் சொசைட்டி இஸ் பர்ஃபெக்ட்லி பிரசன்டட் இன் பாகவதம். ஸ்ரீமத் பாகவதத்துல பாகவதம் படிங்க. வேதா பேஸ்ல ஜஸ்ட் நீங்க புக்கு வாங்கலனாலும் பரவாயில்ல, வேதா பேஸ்ல வந்து இங்கிலீஷ் யாருக்கு தெரியுமோ அவங்க வந்து வேதா பேஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா உட்காந்து நீங்க படிங்க. ஸோ a tree is honored by the production of his food இல்லையா. ஒரு மரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது பெருசான பிறகு பூ மற்றும் பழங்கள் கனிகள் கொடுக்கணும். அதுதான் வந்து அந்த மரத்திற்கே ஒரு வேல்யூ. அதே மாதிரிதான் இப்போ பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரூட்லயே வந்து பாத்தீங்கன்னாக்கா கிங் எதுனாக்கா மேங்கோ ஃப்ரூட் இல்லையா. the mango tree is considered very valuable because it produces the king of all fruits இல்லையா. அதுனா ஸ்வீட்னஸ். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீமத் பாகவதம் வந்து வேதங்கள்லயே வந்து ஒரு மேங்கோ ட்ரீ மாதிரி தான். ஸோ வேதங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெவ்வேறு மரங்களாக நம்ம வந்து கருதுகின்றோம் என்றால் அதுல வந்து உன்னதமான மரம் எதுன்னாக்கா, அதாவது உன்னதமான பழத்தை கொடுக்கக்கூடிய மரம் எதுன்னாக்கா நம்ம மேங்கோ ட்ரீ. அதுதான் வந்து பாகவதம். ஸோ பாகவதத்துல பாத்தீங்கன்னாக்கா ஸ்வீட்னஸ், அதாவது லீலைகளை பற்றி நம்ம படிக்க படிக்க நமக்கும் பாத்தீங்கன்னாக்கா அதுல வந்து லயித்து விடுகின்றோம். when first touched by the beak of parrot, சுகா அப்படின்னாலே அதாவது பாத்தீங்கன்னாக்கா சுகா என்றால் இது பேரட் என்று அர்த்தம், ஆக்சுவலி கிளி என்று சொல்வார்கள். ஸோ இட் வாஸ் ஃபர்ஸ்ட் ஸ்போக்கன் பை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம சுகதேவ் கோஸ்வாமி தான் வந்து சொன்னதே. யாருக்கு? பரிஷித் மகாராஜுக்கு முதல்ல பேசுறது அவர் தான். ஸோ பாகவதம் ஹாஸ் பிகம் மோர் ரெலிஷபிள் பை பீயிங் டெலிவர்ட் த்ரூ அ டிரான்ஸ்டல் மவுத் ஆஃப் சுகதேவ் கோஸ்வாமி. ஸோ ஒரு உன்னதமான பக்தர் அவர் வாயிலிருந்து வந்ததுதான் இந்த ஸ்ரீமத் பாகவதம். நம்ம பரிஷித் மகாராஜாக்கு வேதவியாசர் ஏற்றினார், ஆனா அதை வந்து அடுத்தவங்களுக்கு எடுத்து சொன்னது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து சுகதேவ் கோஸ்வாமி. when a ripened fruit comes from the upper part of the tree onto the ground by the process being handed down from the higher branch to the lower branch by the persons. இப்போ வந்து ஒரு மரம் இருக்கு, மரத்துல பாத்தீங்கன்னா நிறைய கிளைகள் இருக்கு. மரத்தினுடைய மேல் பாகத்திலையும் பழங்கள் இருக்கு, கீழ்பாகத்திலையும் பழங்கள் இருக்கு. ஆனா மேல் பாகத்துல இருக்கக்கூடிய பழத்தை வந்து நம்ம பறிக்கணும்னாக்கா ஒரு பிரான்ச்சுக்கு மேலேயும் ஒரு நிலையில வந்து 2-3 பேர் உட்கார்ந்து இருந்தா அங்கிருந்து அப்படியே பாஸ் பண்ணிட்டு கீழே வர்றது இல்லையா. அதுதான் இங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. சோ தட் கீழே வந்து சேரும் பொழுது அந்த பழம் வந்து எந்த நிலையில வந்து மேல் இருந்ததோ அதே நிலையில வந்து கீழே வந்து இறங்கணும். அதே மாதிரிதான் இந்த ஸ்ரீமத் பாகவதத்துல நம்ம படிக்க தெரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த ஞானம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மேல் நிலையான இருக்கக்கூடிய சுகதேவ் கோஸ்வாமி அவர்கள் சொன்னதை வந்து அப்படியே நம்ம வந்து எடுத்து படிக்கிறோம் இல்லையா. இப்ப நம்ம பிரபுபாதார் கூட பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து எழுதி வச்சுட்டு போயிருக்கார், அது எல்லாத்தையுமே டிரான்ஸ்லேஷன் பண்ணி. ஸோ அந்த ஹையஸ்ட் அத்தாரிட்டி கிட்ட இருந்து வந்தது எல்லாமே நம்ம வந்து ஒரு பரம்பரை வாயிலாக கேட்கும் பொழுது அது உள்ளது உள்ளபடி நம்ம கேட்கின்றோம் இல்லையா. அதுதான் வந்து நம்ம அது த்ரூ
சக்சசிவ் டிசிப்ளிக் சக்சஷன்ல வந்து நம்ம கேட்கும் பொழுது பாத்தீங்கன்னா ஆத்தரைஸ்டு அந்த பர்சன் கிட்ட இருந்து நம்ம கேட்கும் பொழுது, ஒரு உன்னதமான பக்தனிடம் இருந்து கேட்கும் பொழுது நமக்கு வந்து ஞானமும் நமக்கு வந்து விருதியாகின்றது. தட் இஸ் த ரியல் பர்பஸ் ஆஃப் த சாஸ்திரங்கள். ஸோ எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அப்படியே நாம் அதை அந்த கருத்தை அப்படியே ஏற்றுக்கணும். அதுதான் முக்கியமான ஒன்று ஆக்சுவலி. So such knowledge must come down through the disciplics, அதாவது descending order இல்லையா, disciplic succession through the highest, from the highest authority கிட்ட இருந்து வரக்கூடியது, through authorized persons who know the real purpose of the shastram. So Chaitanya Mahaprabhu பாத்தீங்கன்னாக்கா one learn Srimad Bhagavatam from the mouth of the self-realized person called Bhagavata. பாகவதர்கள் அப்படின்னாக்கா ஆச்சாரியார்கள், ஆழ்வார்கள், இந்த நிலையில இருக்கிறவங்க தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாகவதர்கள், மகாபாகவதாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பாகவதா மீன்ஸ் இன் ரிலேஷன்ஷிப் வித் த காட். பகவானோடு அவர்கள் ஆல்ரெடி சம்பந்தப்பட்டு விட்டார்கள். அவர்களுடைய ஜீவாத்மாவும் பரமாத்மாவோட பாத்தீங்கன்னாக்கா கனெக்ஷன் ஆயிடுச்சு ஆல்ரெடி. சுத்த சத்துவத்துல போய் பாத்தீங்கன்னாக்கா தேவ் ஆல்ரெடி எலிவேட்டட், சமாதி நிலையை கண்டவர்கள். It was admitted by Shukadeva Goswami that although he was liberated from within the very womb of his mother, அவர் வந்து சுகதேவ கோஸ்வாமி பாத்தீங்கன்னாக்கா 12 ஆண்டுகள் வந்து தாயினுடைய கருவில இருந்த மாதிரி. ஐ திங்க் சம்வேர் திஸ் ரெஃபரன்ஸ் ஐ ஹவ் ரெட் ஆக்சுவலி இந்த ஐ திங்க் பாகவதமா தெரியல, என்னுடைய சிக்ஷா குரு ஒரு வாட்டி சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம். ஸோ ஐ திங்க் ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் கருவுல இருந்து வெளியே வந்தோடனே டைரக்டா அவர் காட்டை நோக்கி போயிட்டார். அவர் வந்து இருக்கல. ஸோ அவரு ஏன்னா இந்த மாயையிலேயே வந்து கட்டுண்டு இருக்கக்கூடாது அவருக்கு. ஸோ அதனால்தான் லிபரேட்டட், அவர் கருவில் இருக்கும் பொழுதே பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடைந்த ஆத்மா. It was only relishing after Srimad Bhagavatam that he has become a great devotee. So one who is desirous of advancing in the Krishna consciousness should relish the purport of Srimad Bhagavatam through the discussions of authorized devotees. So அதாவது பாத்தீங்கன்னாக்கா பாகவதம் கிளாஸஸ் எல்லாம் நீங்க அட்டென்ட் பண்ணுங்க. ஐ திங்க் தமிழ்ல தான் இன்னும் பாகவதம் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணல. பார்க்கலாம் ஃபியூச்சர்ல எப்படி நடக்கும்னு தெரியாது. பட் இங்கிலீஷ்ல நம்ம பிரபு காலையில 8 மணி 8:30 மணிக்கு சொல்றாரு. ஸோ தயவு செஞ்சு நீங்க when you are free, please feel free to join that Bhagavatam classes. Actually the idea is that Vyasadeva was also self-realized soul. avarum pathinganaka nannunarvai unarnda atma, and his mature contribution of transcendental knowledge was delivered directly to Sukadeva Goswami in the manner indicated. தன்னுடைய மகனுக்கு தான் இது எல்லாமே அவர் எழுதினதை வந்து பாத்தீங்கன்னாக்கா it has been directly told. அவரும் பாத்தீங்கன்னாக்கா he is also an elevated soul. So விடுதலை அடைந்த ஆத்மா. The importance of discussing Srimad Bhagavatam in the society of pure devotees is explained by Shaunika Muni. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்ப சுத்த கோஸ்வாமி அந்த ஃபர்ஸ்ட் சாப்டரே பாத்தீங்கன்னாக்கா the enquiry by the sages, 6 கேள்விகள் கேட்பார்கள் ஃபர்ஸ்ட் சாப்டர் கேண்டோல, அதுதான் நம்ம படிக்கிறது. ஸோ அவர் வந்து சௌனிக்க முனிகள், அவங்க கூட இருக்கக்கூடிய முனி ரிஷிகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா 1000 வருடங்கள் பாத்தீங்கன்னா கண்டினியூஸா யாகம் பண்ணி இந்த உலகத்திற்கு நன்மை வழங்க வேண்டும் என்பதற்காக அவருடைய யாகங்கள் செய்யறதுக்காக வந்து அவங்க வந்து நைமிஷரண்யத்துல வந்து அப்படிங்கிற அந்த ஃபாரஸ்ட்ல பாத்தீங்கன்னாக்கா இது செய்யறாங்க, காட்டுல. சோ இந்த பிரசன்ஸ் ஆஃப் சுத்த கோஸ்வாமி என்பவர் யாரும் இல்ல, சுத்த கோஸ்வாமியினுடைய தந்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா சுகதேவ கோஸ்வாமியினுடைய சீடர். சோ அந்த பரம்பரையில தான் வந்தவங்க இவங்க வந்து. சோ அவர்கள் கிட்ட வந்து சுத்த கோஸ்வாமி கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா பாகவதத்தை இவர்கள் எல்லாம் கேட்கின்றார்கள். எப்படி வந்து பரிஷித் மகாராஜுக்கு வந்து சுகதேவ கோஸ்வாமி சொன்னாரா அதை அப்படியே வந்து சுதா அப்படிங்கிற அந்த கோஸ்வாமி அவர்கள் சொல்வதை இவர்கள் வந்து கேட்க போகின்றார்கள். As such, the association of pure devotees is so transcendently valuable that no kind of material happiness can compare with it. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆழ்நிலையில் பக்தி மார்க்கத்துல ஒருத்தர் வந்து திளைத்து விட்டால் அதை விட வேண்மையான ஒரு சந்தோஷம், அந்த நிறைவு வந்து வேற எதுலையுமே நமக்கு கிடைக்காது. சோ ஹரிபக்தி சுகோதயால பாத்தீங்கன்னாக்கா பிரகலாத் ஹிரண்யகசிபு வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய மகனுக்கு வந்து சொல்கின்றார், மை டியர் சன், association is very important. It acts like a crystal stone which will reflect anything which is put before it. So நாம யாரோட சேர்ந்து இருக்கோமோ அவர்களுடைய சுபாவம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு கண்டிப்பாக வரும்ன்றது இந்த அதாவது ஒரு அசுரனாக இருந்தாலுமே பாத்தீங்கன்னாக்கா கான்வர்சேஷன் பிட்வீன் தந்தை மகனுக்கு நடுவுல நடக்கிறது இல்லையா, ஹிரண்யகசிபுக்கும் பிரகலாத் மகாராஜுக்கும் நடுவுல நடக்கக்கூடியது. ஸோ அசோசியேஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம யாரோட வந்து பாத்தீங்கன்னாக்கா அசோசியேஷன் வச்சிருக்கோமோ அவர்களுடைய சுபாவம் நம்ம கண்டிப்பாக இம்பாக்ட் வரும். ஐ திங்க் ஒன் ஆஃப் த கிளாஸஸ் ஆல்சோ ஐ ஹவ் டோல்டு திஸ். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பாத்தீங்கன்னாக்கா
ஒருத்தர் அதுல வந்து நல்ல மேன்மையான குணம் உடையவராக இருந்தால் இன்னொருத்தருக்கு வந்து அந்த பேலன்சிங் நேச்சர் இல்லாம அந்த அளவுக்கு இல்ல, இவர் அளவுக்கு இவர் இல்லைன்னாலும் இவர் வந்து அவரோட அசோசியேஷன் பண்ணும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணு இவர் வந்து இவரை மாதிரி ஆயிடுவாரு, இல்லைன்னா இவர் வந்து இவரை மாதிரி ஆயிடுவார். யாரு டாமினண்டா இருக்காங்களோ அவங்கள மாதிரி வந்துருவோம் நம்ம. சோ திருமணம் ஆகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய இயல்புகள் ஆஃப்டர் காலப்போக்குல பாத்தீங்கன்னாக்கா அதே இயல்புகள் நமக்கு இருப்பதில்லை. இது வை இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம எல்லாருமே அனலைஸ் பண்ணணும் நம்ம. ஸோ வி ஆர் ஆல்சோ இன் எ ஃபேமிலி. ஒரு நாம யார மாதிரி நாம அவங்கள மாறி இருக்கோமா, இல்லை அவங்க நம்மள மாறி இருக்காங்களா, யாரிடத்தில் ஒருவர் சமர்ப்பணம் ஆகின்றார்கள். ஸோ இப்போ வந்து கணவனிடத்துல ஒரு மனைவி சமர்ப்பணம் ஆகியிருந்தால் ஸோ அவருடைய சுபாவம் வந்து அந்த மனைவி இடத்துலயும் வரும். அதே வந்து பாத்தீங்கன்னா இதுல யாரு டாமினன்ட், ஒருவேளை மனைவி டாமினண்டா இருந்தா கணவனுக்கு பாத்தீங்கன்னாக்கா மனைவியிடத்துல இருக்கக்கூடிய சுபாவம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கணவனிடத்தில் வரும். ஸோ இது வந்து நம்ம அசோசியேஷன். அதே மாதிரிதான் ஒரு நாம எல்லாருமே ஒரு உன்னத பக்தனிடம் நம்ம அசோசியேஷன் இருந்தாக்கா கண்டிப்பாக அவருடைய சுபாவம் நமக்கு கண்டிப்பாக வரும். It acts like a crystal clear stone which will reflect in anything which is put before it. So அவர்களுடைய சுபாவம் வந்து கண்டிப்பாக மாறுகின்றது. So next I think இதோட இந்த சாப்டர் வந்து முடிஞ்சது. I will also